ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போதுதான் என் செல்ல பிள்ளையான நீ செஞ்ச நன்மைகளுக்கும் நல்ல காரியத்துக்கும் பரிசு கொடுக்கணும்னு யோசிச்சு உனக்கான தங்க புதையலோட இந்த சாயப்பா உன்னை பார்க்க வந்திருக்கேன். ஆம் என் செல்லமே, உன் வாழ்க்கையில புதையல் கிடைப்பதற்கான நேரமும் யோகமும் நெருங்கி வந்துருச்சு. இதை தொட்ட இந்த நிமிஷத்தில் இருந்தே நீ சற்றும் எதிர்பாராத பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நிகழ்ந்து நீ நல்லா பேரும் புகழோடும் சேரும் சிறப்போடும் செல்வ வளமிக்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி நான் செஞ்சிடறேன். எப்போதும் உன்னை விட யாரையும் உயர்ந்தவர்களாகவோ யாரையும் தாழ்ந்தவர்களாகவோ நீ நினைச்சு பாரபட்சம் பார்க்காதே. எல்லாரையும் உனக்கு சமமாக நினைக்க பழகு. எந்த விதத்திலும் நீ யாருக்கும் சலைச்ச பிள்ளை கிடையாது. கண்டிப்பா உன் வாழ்க்கையிலையும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீருன்றதை புரிஞ்சுக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எனக்கு சமம்தான். முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாருக்கும் நல்லது செய்ய பழகு. கனத்த மனசோட விழிகளில் நீர் ததும்ப இந்த சாயப்பா உனக்கு நல்லது செய்வேன்னு நம்பிக்கையோட காத்திருந்தாய் அல்லவா? இதோ உனக்கான நல்லதை செஞ்சு உன் நிலைமையை உயர்த்துவதற்காக உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கேன். இன்னும் எதுவும் காலதாமதம் ஆகலை. முதல்ல உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு நேர்மறையான நல்ல எண்ணங்களோட வாழ்க்கையில முன்னேற தயாராகு. என்னை மனசில் நினைச்சு செயல்படும் உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். உன் கையில கிடைச்சதையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் சந்தோஷமாக தக்க வச்சுக்கொள்ளும் வேலைகளை செய்ய பழகு. தெளிந்த மனசோட நல்ல செயல்களை நீ செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கை புதையலாக பரிசாக பொக்கிஷமாக நிச்சயமாக அழகாக மாறும் என் செல்லமே. பல சமயங்கள்ல நீ முடிவெடுக்காம உன் வாழ்க்கைக்கான முடிவுகளை அடுத்தவங்களை எடுக்க விட்டதுனால தான் அவங்க சொல்றதை உன்னால தட்டி கழிக்கவும் புறக்கணிக்கவும் முடியாம உனக்கு பிடிக்கலைனாலும் அடுத்தவங்க சொன்னாங்களேன்னு செஞ்சுக்கிட்டே இருக்க. இனிமேலாவது உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நீயே முடிவெடுக்க பழகு. நீ எடுக்கிற முடிவு சரியா இருக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் அனைத்தையும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் மனசாட்சிக்கு சரின்னு தோணாத விஷயங்களை நீ ஒருபோதும் செய்ய வேண்டாம் என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னை பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். கண்டிப்பா என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்படி செய்கிறேன். நீ தேவையில்லாமல் எதுக்கும் பதட்டம் கொள்ளாதே. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாகவே நடக்கும். உன் மன சுமைகளையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ தைரியமா உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லாத்துக்கும் எதுக்கெடுத்தாலும் வருத்தப்படுறதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி நகரத் தொடங்கு. நீ போற பாதையில கற்கள் இருந்தாலும் முட்கள் இருந்தாலும் அதை அகற்றி உனக்கான நல்லதை இந்த சாயப்பா செஞ்சு கொடுப்பேன்னு செல்லமே. நான் எப்பவும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். என் உத்தரவு இல்லாம உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காதுன்றதை நீ நம்புகிறாய் தானே? கண்டிப்பா உன் நம்பிக்கையை பலப்படுத்தும் விதமாக உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன். உன் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில வெற்றிகள் உண்டாகும்படி செய்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் எப்போதுமே மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. நேற்று போல இன்னைக்கு எல்லாருமே இருப்பாங்க. நேற்று பேசுனதே இன்னைக்கும் பேசுவாங்க. எப்போதுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்வாங்கன்னு நீ ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். இந்த உலகம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கிட்டும் பேசிக்கிட்டும் நடந்துக்கிட்டும் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் உனக்காக நான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. தப்பு செஞ்சவங்க அவர்கள் தவறை உணர்ந்து உன்கிட்ட வந்து பேசுவாங்க. யார் தப்பு செஞ்சாலும் அதை கண்டுக்காம அவங்க போக்கில் விட்டுட்டினாலே அவர்கள் தன் தவறை உணர்வு கொள்வதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்குவேன். யாருக்கிட்டையும் போய் கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி அவர்கள் அன்பை பெற முடியாது என் செல்லமே. அன்பை கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்கோ. கொடுக்காத இடத்துல அதை கடந்து போக கற்றுக்கோ. நம்பிக்கையோடு இருந்தாதான் உன் வாழ்க்கையில் புதையல் வந்து சேரும். எப்போதும் எதுக்காகவும் பயப்படாம மனசுல தைரியம் கொண்ட பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில இருக்கும் அத்தனையும் சரி செஞ்சு உன் நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நிச்சயம் நான் நடத்தி முடிப்பேன். உனக்கே பிடிக்காத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்குதேன்னு சொல்லி நீ மனக்கலக்கம் கொள்ளாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் இந்த சாயப்பா தானே செய்கிறேன். ஒரு தகப்பன் தன் குழந்தைக்கு கசப்பான மருந்தை கொடுத்தாதானே அதன் உடல்நிலை நல்லபடியா சரியாகும். அதனால தான் கசப்பை கொடுக்குறேன். அதே போலதான் உன் வாழ்க்கையில இப்போ கஷ்டமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தாலும் இதன் மூலமாக
அடுத்து உனக்கு நல்ல உடல்நிலை மாறுவதைப் போல இனிப்பான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். கவலையை தூக்கி போடு. எதுவாக இருந்தாலும் என் சாயப்பா தான் எனக்காக செய்கிறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னுடைய எண்ணங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வேலையில் எந்த பிரச்சனையும் வராமல், உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராமல் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது தான். இனி வரக்கூடிய காலம் உனக்கான காலமாகவும் வெற்றி காலமாக இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் மன வருத்தம் கொள்ளாதே. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து வெற்றி உண்டாகும்படியும் நேர்மறையான மகிழ்ச்சியோடு நீ சந்தோஷமாக வாழும்படியும் இந்த சாயப்பா நான் செய்கிறேன். உன்னை கெடுக்க பல பேர் இருந்தாலும் உன்னை காப்பாற்றுறதுக்காக இந்த சாயப்பா நான் வந்து நிற்பேன்றத நீ மறந்துட வேண்டாம். உன் கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு என் மேலே இருக்கும் நம்பிக்கையை பலப்படுத்தி நகரத் தொடங்கு. அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை நினச்சிருவாங்கன்னு நீயாகவே அடுத்தவங்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன் என் செல்லமே. நடப்பது எல்லாமே நல்லதுக்காக, உன் நன்மைக்காகவே நான் நடத்தி கொடுக்குறேன்னு பல முறை சொன்னாலும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டாலே உடனே மனசு வருத்தப்பட ஆரம்பிச்சிடுற. முதல்ல உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் என் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியிருக்கும் இந்த சாயப்பா கஷ்டங்களில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நிச்சயம் செஞ்சு தருவேன். எப்போவும் எல்லா விஷயமும் உனக்கு சாதகமாக நீ எதிர்பார்ப்பதை போலவே நடக்கணும் நீ ஆசைப்படுற. நான் நினச்சது தான் நடக்கணும்னு யோசிக்கிறது தப்பு இல்லை. உன் நல்ல மனசுக்கு நீ அப்படி நினைக்கணுங்கிறது நல்லது தான். ஆனால் நீ நினைக்கிறது உனக்கு நன்மையாக முடியுமா தீமையாக கஷ்டத்தை தருமான்னு எனக்கு தானே தெரியும். அதனால தான் உனக்கு சாதகமில்லாத சில விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து தடுத்து உனக்கான நன்மைகளை மட்டுமே உன் கைகளில் வந்து ஒப்படைக்கிறேன். என்ன நடந்தாலும் அந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்க கற்றுக்கோ. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நான் உன் கூட இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, இதில் பார்த்தாலும் ஒரு சிக்கலும் நஷ்டமும் கஷ்டமும் வருதுன்னு நீ புலம்பிக்கிட்டே இருக்காதே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்குள்ளே வச்சுக்கோ. கால நேரம் சரியாக மாறும்போது எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் ஆக்கி கொடுக்குறேன். நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். எல்லா நாளும் உனக்கான நாளாக மாறுன்ற நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோடு தேடும்போது கிடைக்காது. ஆனால் நிதானமாக நீ நின்ன இடத்துலையே திரும்பி பார்த்தீன்னா அது உன் கண் எதிரிலேயே தான் இருக்கும். வாழ்க்கையும் அப்படிதான். நீ பதட்டத்தோடு எதை யோசித்தாலும் அது உனக்கு சரியாக வராது, புரியாது. நிதானமாக அமைதியாக நின்று யோசிக்கும்போது வாழ்க்கையின் நிதர்சன உண்மையும் நிம்மதியான விஷயமும் புரிய வரும் என் செல்லமே. நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு இனி அடுத்தடுத்து பல அற்புதங்களை நடத்துவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ கவலைப்பட வேணாம். உன்னை பாதுகாக்கும் கரமாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ பயப்பட தேவையே இல்லை. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கான வழிகளை இந்த சாயப்பா காட்ட போகிறேன். முதல்ல உனக்கு எதிரியாக இருக்கும் எதிர்மறை எண்ணத்தை தூக்கி போடு. என்ன நடக்குமோன்னு பயப்படுறதை நிறுத்திட்டு நடப்பது நடக்கட்டும் என தைரியத்தோடு நீ இருக்கணும் என் செல்லமே.